நம்ம உடம்புக்கு ஒரு பழக்கம் இருக்குங்க. வெளியே இருந்து புதுசா வர்ற எதையுமே உள்ள வச்சுக்காதுங்க. ஏதாவது ஒரு வழியில வெளியே தள்ளிருவாங்க. ரத்தமா இருந்துச்சு அப்படின்னா கிட்னி சுத்தம் பண்ணிரும். உணவு குழாயா இருந்துச்சு அப்படின்னா நிறைய தண்ணி குடிச்சோம் அப்படின்னு சுத்தமாயிடும். இதுவே மூச்சு குழாய் ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ல தூசியோ நுண்ணுயிரியோ போயிடுச்சு அப்படின்னா அங்க இருக்கிற செல்ஸ் சளி நிறைய உற்பத்தி பண்ணுங்க. இது வெளியே வரும்போது இந்த தூசியும் சேர்ந்து வெளியில வந்துருங்க. இதனால தான் கோலை அதாவது மியூக்கஸ் நம்ம மூக்கு வழியாவோ வாய் வழியாவோ வரும்போது அதை முழுங்கக்கூடாது, துப்பிடணும் அப்படின்னு சொல்லுவாங்கங்க. இதனால தான் நமக்கு சளியும் பிடிக்குது, தும்மலும் வருதுங்க.